நான் கவியரசன். வெல்கம் டு மை சேனல் கவிசங்கர். வே இறையன்பு இவரை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் இவரை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு தெரியலனா உடனே போய் இவங்க யார் அப்படின்னு பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வே இறையன்பு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். இன்னும் சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன், ஒரு நேர்மையான ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் வே இறையன்பு. இவர் நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்காரு. நிறைய பேர் இவரோட இன்ஸ்பயர் ஆகிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் 90ஸ்லாம் நிறைய பேருக்கு ஒரு ரோல் மாடல் இல்லை ஒரு ஹீரோட்டாக சொல்லலாம். அந்தளவுக்கு இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் ஆகியிருக்காங்க. இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தவிர ரைட்டரு, எஜுகேட்டரு, அப்புறம் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர். ஸோ இதுவே மல்டி டேலண்ட் உள்ளவர் தான். நிறைய விஷயம் செஞ்சுருக்காரு, நிறையா நல்லது பண்ணியிருக்காரு, நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. நல்லா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப மோட்டிவேஷனாக பேசுவாங்க. இவர் ஒரு புத்தக கண்காட்சி நடந்துச்சுன்னா இவரோட சொற்பொழிவு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு சிறந்த புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இதனால் நிறைய விஷயம் மாற்றம் கூட இருந்திருக்கலாம். ஸோ நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்குது, நிறைய பேர் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவரோட புக்கை வாங்கி படிங்க. இப்போ இந்த வீடியோ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அவர் எழுதி ஒரு 10 பெஸ்ட்டான ஒரு டாப் 10ல் இருக்கிற ஒரு 10 புக்கு தான் சொல்ல போகிறோம். முடிஞ்சிச்சுன்னு வாங்கி படிங்க. நிறைய பேர் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம் பற்றியோ இல்லை நிறைய விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகே, ஒன்று நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன், ஐஏஎஸ் எக்ஸாமும் அணுகுமுறையும். செகண்ட் ஒன், போர் தொழில் பழகு. தேர்ட் ஒன், சிம்மாசன சீக்ரெட். ஃபோர்த் ஒன், 7வது அறிவு. ஃபிஃப்த் ஒன், உன்னை அறிந்தால். 6th ஒன், ஐஏஎஸ் வெற்றி படிக்கட்டுங்கள். 7th ஒன், உச்சியிலிருந்து தொடங்கு. 8th ஒன், மூளைக்குள்ளே சுற்றிலா. 9th ஒன், அதிதாரம். 10th ஒன், காற்றில் கரையாத நினைவுகள். ஸோ இது போல் புக்ஸ்லாம் நல்ல புக்ஸ்லாம் எழுதியிருக்காரு. வாங்கி படிங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய புக்ஸ்லாம் எழுதியிருக்காரு. ஆனால் டாப் 10 புக்ஸ் தான் இதெல்லாம். அமேசானில் நிறைய இடத்துல அவைலபிளாக இருக்குது. வாங்கி படிங்க, முடிஞ்சு வாங்கி படிங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அண்டில் நம்ம கவியரசன். பாய் நண்பா. ஷேர்.